அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஜெல்லி பேபிஸ் ஃபன். அல்ஹம்துலில்லா, நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் விலாகில் நாங்கள் துபாய் மாலுக்கு போகிறோன்னு சொன்னேன். அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த விலாகில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நாங்கள் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு துபாய் மாலுக்கு ரீச் ஆகிறதுக்கு 8:30 கிட்ட ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு மால் உள்ள போனதுமே ஃபிஷ் அக்வாரியம் தான் போனோம். அங்கே துபாய் மால்லையே ரொம்ப ஸ்பெஷல் எது அப்படின்னா அங்கே உள்ள அந்த ஃபிஷ் அக்வாரியம் தான். ஏன்னா அது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப பெரிய ஃபிஷ் டேங்காக இருந்துச்சு. ப்ளஸ் அதில் வெரைட்டியான ஃபிஷ்ஷுங்கள்லாம் இருந்துச்சு. சின்ன சின்ன ஃபிஷ்ஷில் இருந்து ரொம்ப பெரிய ஃபிஷ் வரைக்கும் எல்லா கலர்லேயுமே ஃபிஷ்ஷு அங்கே பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி அவ்வளோ வெரைட்டியான ஃபிஷ்ஷு இருந்துச்சு. அதுதான் அங்கே இருக்கிறதுலே நல்ல ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் எது அப்படின்னா அந்த ஃபிஷ் டேங்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். அங்கே மால்லையே அதிக க்ரௌடு இருக்கிற இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபிஷ் டேங்க்கும் ஃபுட் கோர்ட்டும் தான். இது 2 ஏரியாலேயும் தான் சரியான க்ரௌடு இருக்கும். அந்த ஃபிஷ் டேங்கை விட்டு நெக்ஸ்ட்டு பிளேஸ்க்கு மூவ் பண்ணுறதுக்கு மனசே வராது. ஏன்னா அதில் அவ்வளோ சூப்பர் ஃபிஷ்ஷெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த ஃபிஷ் பாருங்களேன், இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன், ஏதோ ஒரு ஃபிஷ் வந்திருக்கு பாருங்களேன், இது எப்படி இதோட கலர் பாருங்களேன் சூப்பராக இருக்குது, இது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்களேன் இப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே அங்கேயே தான் நிற்கணும் போல் இருக்கும். அப்பா இதுக்கு மேலே நிற்கவே முடியாது, கால் வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கால் வலிச்சா மட்டும்தான் அந்த இடத்துல இருந்து நகர்றதுக்கே மனசு வரும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். நம்ம ஜெல்லி வேறு ஒவ்வொரு விஷயம் பார்த்து ஊன்னு சவுண்டு போட்டுக்கிட்டு நல்லா இன்ட்ரெஸ்டாக பார்த்துக்கிட்டே இருந்தா. அது கூட விளாடுற மாதிரி ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் அப்படியே கிட்ட வர மாதிரியே இருந்துச்சு. அதனால் அதை பார்த்துட்டு ஏன்னு கத்திக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதனால் அங்கேயே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அங்கேயே ரொம்ப டைம் ஆகிடுச்சி. 12:30 ஆகிடுச்சி நைட்டு. சரி அங்கே மால்லையே டின்னர் முடிச்சுட்டு ரூமுக்கு போகலான்னு ஃபுட் கோர்ட்டுக்கு போனோம். சவுதி அல்பைக்கு சிக்கன் பிரான்ச் ஒன்று இங்கே துபாய் மாலில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என் ஹஸ்க்கு சவுதி ஃபுட் டேஸ்ட்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே துபாய்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அப்ராட் போனது சவுதிக்கு தான் போனது. 2 இயர்ஸ் சவுதியில் ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இங்கே துபாய்க்கு போனாங்க. ஸோ அங்கே இருக்கும்போதே எவ்ரி வீக்கு அல்பைக் சிக்கன் தான் சாப்பிடுவாங்களாம். ரொம்ப ஃபேவரட்டாக. நாங்கள் வந்த பிறகு தான் அங்கே சிக்கன் வாங்கணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள் போன அன்றைக்கே போயிட்டு சிக்கன் வாங்கிட்டாங்க. அவங்களோட ஃபேவரட் சிக்கன் சாப்பிட்றதுக்காகவே நாங்கள் எப்போ வருவோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க போல இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. அங்கே அல்பைக் கிட்டே போயிட்டு பார்க்குறோம், சரியான க்ரௌடு. அவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது. என்ன இவ்வளோ க்ரௌடாக இருக்குதே, எப்படி இப்போ போயிட்டு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இல்லை அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வாங்கிடலாம், நான் லைனில் நின்று வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் இங்கே வெயிட் பண்ணு அப்படின்னா அங்கே டேபிளில் வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. அவங்களோட ஃபேவரட் சிக்கனை அன்றைக்கி எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு வந்துட்டாங்க போல இருக்குது. அதனால தான் அங்கே இருந்த அவ்வளோ பெரிய க்யூ க்ரௌடு எதுவுமே ஒரு மேட்டராகவே தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுன்ட்டு போனவங்க தான் 1 hour 1.5 hour ஆச்சு வர்றதுக்கு. நானும் வருவாங்கன்னு பப்பியை வச்சுட்டு ஒரு வழி ஆயிட்டேன். பப்பி வேற ஒரே அழுக. அப்புறம் ஒரு 1.5 hours அப்புறம் தான் வந்தாங்க. ப்ரோஸ்டடு சிக்கனும் பர்கரும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அங்கே டின்னர் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு, அதை டின்னர்னு சொல்கிறதா இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்கிறதா எதுன்னு சொல்கிறதுன்னு தெரில. அவ்வளோ டைம் ஆகிடுச்சு. வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டு ரீச் ஆகிறதுக்கு பாங்கு சொல்கிற டைம் வந்துருச்சு. ஃபஜர் பாங்கே சொல்லிட்டாங்க. அப்புறம் ஃபஜரும் தொழுதுட்டு விடிஞ்ச பிறகு தான் தூங்கணும். துபாய் மால் இருக்கிற டவுன் டவுன் ஏரியா ஃபுல்லாகவுமே சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. இன்சைடாக இருக்கட்டும், அவுட் சைடாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும்.
அந்த டவுன் டவுன் ஏரியா உள்ளார என்ட்ரு ஆனதுமே அவ்வளோ ஒரு ராயலாக தெரியும். அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு ட்ரீலேயும் அவ்வளோ லைட்ஸு. இப்போ அதுதான் ஃபோட்டோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஸ்க்ரீனில். ஒரு ஒரு ட்ரீ, எவ்வளோ ட்ரீ, அந்த ரோடு ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி லைட் ட்ரீ தான். பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு துபாய் போயிட்டு ஒர்க் பண்ண ஏரியா இந்த டவுன் டவுன் ஏரியா தான். 5 to 6 இயர்ஸ் இந்த ஏரியாவில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே ஹஸுக்கு நல்லா தெரியும். அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்ட்ரீட் லைட்டில் இருந்து அந்த ஏரியாவில் இருக்கிற ஹோல் கேமரா வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் நல்லா A to Z தெரியும். இதுக்குள்ளே கேபிள் இங்கேருந்து தான் வருது, இதுக்குள்ளே இன்புட்டு இங்கேருந்து தான் கிடைக்கிது, அவுட்புட் இங்கேருந்து தான் போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அந்த ஏரியா உள்ளார என்ட்ரான உடனேயே சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த லைட்டோட வாட்ஸ் இத்தனை, அந்த லைட்டோட வாட்ஸ் அத்தனை, இதோட மேடை எங்கேருந்து இது எல்லாமும் வாங்குகிறாங்க, இதோட குவாலிட்டி என்ன, இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் கேட்டு முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு டாப்பிக்குக்கே போக முடியும். போன உடனேயே ஃபஸ்ட்டு டொயின்னு ஒரு கொசுபத்தியை கொளுத்திட்டு ஃப்ளாஷ்பேக் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரெசண்ட்டுக்கே வருவாங்க. அதுவும் அவங்களே வரமாட்டாங்க, நம்ம தான் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரணும். அப்படியும் என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு ஏரியா கிராஸ் பண்ணும்போது டக்குன்னு மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்குள்ளே போயிடுவாங்க. இங்கே பாரு, இந்த இடத்துல தான் அதிகமாக இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், இந்த ஏரியாலேயே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு நாங்கள் சுற்றிக்கிட்டே இருப்போம், கம்ப்ளைண்ட்ஸ் இங்கே தான் அதிகமாக வரும் அப்படின்னு திரும்ப போயிடுவாங்க ஃப்ளாஷ்பேக் உள்ளார. போதும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக மாலுக்குள்ளார அழைச்சிட்டு போய் சேரணும் நம்ம தான். அப்படி தான் அன்றைக்கும் அழைச்சிட்டு போனேன். போதும் வாங்க உள்ளே போகலாம், டைம் ஆகிடுச்சி அப்படி இப்படின்னு சொல்லி அதோட மால் உள்ளார என்ட்ரு ஆயாச்சு. இப்போது ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ ஃப்ரேம், ஆர்டின் ஃப்ரேம் இப்போ ரீசனாக செட் பண்ணியிருக்கிறாங்க துபாய் மாலில். ஏன்னா விசிட்டர்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி ஃபோட்டோஸ் தான் அதிகம் எடுக்கிறாங்க அப்படின்னு ஃபோட்டோஸ்க்காகவே இந்த மாதிரி செப்பரேட்டாக ஃப்ரேம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்கிறாங்க. 4 to 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் அப்சிட்டா அழைச்சிட்டு போயிருக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் எதுவும் இல்லை. இப்போ ரீசெண்டாக தான் அது செட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரேமில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ஒரு பெரிய க்யூ நிற்கிது. அதில் லைனில் வந்து தான் எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ ஜெல்லி நிற்கிறது ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இதில் பேர்ட்ஸ்லாம் நிறையா இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் போயிட்டு பேர்ட்ஸ் எல்லாம் பிடிக்கிற மாதிரி, பார்க்குற மாதிரி அப்படிலாம் அவங்க டாடி வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ் எடுத்தது சம்மருக்காக மாலில் இந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தது சரியான பீக் சம்மரில் எல்லா மால்லையுமே இந்த மாதிரி நிறையா ஏதாவது ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருப்பாங்க. இதுவும் நல்லா அழகாக இருந்துச்சு, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் செகண்ட் டே தான் போயிட்டு பார்த்தோம். ஃபஸ்ட் டே ஃபிஷ் டேங்க்கும் அல்பைக்கும் மட்டும்தான் போக முடிஞ்சிச்சு. அதுக்கே ஃபுல் நைட் போயிடுச்சு. அது ரொம்ப பெரிய ஏரியா, அதனால் ஒரு நாள்லலாம் கவர் பண்ணி எல்லாத்தையும் பார்க்க முடியாது. புர்ஜ் கலிஃபா, புர்ஜ் பார்க் அந்த மாதிரி அந்த ஏரியாவில் டவுன் டவுன் ஏரியா ஃபுல்லாகவுமே டூரிஸ்ட்டு பார்க்குற மாதிரி உள்ள ஏரியா தான். இதுதான் துபாய் மார்க்கெட்டை இருக்கிற வாட்டர் ஃபவுண்டைன். இதுவும் ரொம்ப ஃபேமஸாக உள்ளது. இதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். எவ்ரி ½ அன் ஹவருக்கு ஒன்ஸு இந்த மாதிரி ஃபவுண்டைன் ஷோ நடக்கும். இதில் வாட்டர் எல்லாமே நல்ல ஹைட்டுக்கு போகிற மாதிரியும், அது ஒரு மியூசிக்கும் ப்ளே பண்ணுவாங்க. அதுக்கு டான்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். இது ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போயிருக்கும்போது அரபிக் மியூசிக் மட்டும்தான் ப்ளே பண்ணாங்க. இப்போ நாங்கள் போகும்போது அரபிக் மியூசிக், வெஸ்டர்ன் ஸ்டைல் மியூசிக், சவுத் இண்டியன் ஸ்டைல் மியூசிக், அந்த மாதிரி எல்லா மியூசிக்குமே ப்ளே பண்ணாங்க. அந்த அரபிக் மியூசிக் ப்ளே பண்ணுறத விட இது எல்லாமும் ப்ளே பண்ணது இன்னமும் சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு டைம் ஃபவுண்டைன் ஷோக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான மியூசிக் ப்ளே பண்ணாங்க. அந்த மியூசிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அந்த வாட்டர் டான்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஒவ்வொரு டைமும்.
எங்களுக்கு தான் இந்த ஷோ பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு 6 to 7 டைம்ஸ் ஆகுது வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் ரூமுக்கு கிளம்புனோம். இந்த ஷோ பார்க்குறதுக்கு ஹஸ்ஸுக்கு இதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா அவங்க இதில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால இது அவங்களுக்கு ஜஸ்ட் லைக் தட் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த வாட்டர் ஸ்ப்ரே ஆகிற நாசலில் ஏதாவது ப்ராப்ளம் இல்லாமல் அதை மெயின்டைன் பண்ணுறது, அப்புறம் அங்கே இருக்கிற அந்த வாட்டரை மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்கும் இவங்களோட ஸ்கோப்பில் தான் இருந்துச்சு. ஸோ பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு தான் அழைச்சிட்டு போவாங்க. ஒரு பெரிய பார்க் ஒன்று இருக்குது, புர்ஜ் பார்க்கு. அது இருக்கிற ஏரியாவே புர்ஜ் பார்க் ஏரியா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கேருந்தும் பார்க்கலாம் அந்த ஃபவுண்டைன் ஷோ. அதுவும் நல்லா வியூ சூப்பராக இருக்குது. ப்ளஸ் அங்கேயே போட்டிங்கும் இருக்குது. அந்த போட்டில் இருந்தும் அந்த வாட்டர் ஷோ பார்க்குற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படின்னா போட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் கரெக்டாக ஷோ ஆகிற இடத்துக்கிட்ட ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ப்ளே ஆகி முடிகிற வரைக்கும் அங்கேயே தான் இருக்கும். நம்ம அங்கேருந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ரொம்ப க்ளோஸாக இருக்கும். அந்த ஷோ ஒன்ஸ் முடிஞ்ச பிறகு தான் மூவ் பண்ணுவாங்க போட்டு. இப்போ பார்க்குற இந்த லைட்ஸும் அங்கே தான் புர்ஜ் பார்க்கில் வச்சுருக்கிறாங்க. லைட்டு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நெட் லைட் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சேஞ்சிங் கலர்ஸ் நிறையா இதில் கலர்ஸ் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. இங்கே உட்காந்தும் நம்ம அந்த ஃபவுண்டைன் ஷோ பார்க்குற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக அந்த ஏரியாவில் உள்ள ஒவ்வொரு விஷயமுமே நம்ம பார்த்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அந்த டவுன் டவுனில் உள்ள எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 1 டே பத்தவே பத்தாது. நாங்கள் 4 days போனோம். அப்போ தான் எல்லாத்தையும் எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த விலாகில் துபாய் மாலில் இன்சைடு புர்ஜ் பார்க், வாட்டர் ஃபவுண்டைன் இது மட்டும்தான் காட்ட முடிஞ்சிச்சு. இன்னும் இங்கே சூப்பரான பிளேஸ்லாம் நிறையா இருக்குது. புர்ஜ் கலிஃபா லைட்டிங் ஷோ இருக்குது. புர்ஜ் கலிஃபா விங்ஸ் ஃப்ரேம் இருக்குது. துபாய் ஒப்பேரா இருக்குது. இன்னும் ரோடு ஃபுல்லாக நிறைய சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாமும் இருக்குது. இது எல்லாத்தையும் இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் விலாகில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இன்றைக்கி பார்த்த விலாகில் உங்களுக்கு எந்தெந்த பிளேஸ்லாம் பிடிச்சிச்சு அப்படின்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும். நாங்கள் துபாயில் சுற்றி பார்த்த எல்லாத்தையும் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே கைஸ், பை. இன்ஷால்லா see you in the next vlog. அஸ்ஸலாமு அலைக்கும்.